ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் நான் பசங்களுக்கு என்ன லஞ்ச் பேக் பண்ணேன் அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையிலேயே முருங்கைக்காய் போட்டு எறா குழம்பு செஞ்சுட்டேங்க. கூடவே எறா ஃப்ரையும் செஞ்சுருந்தேன் முட்டை ஊற்றி. இந்த எறா ஃப்ரை ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதோட ரெசிபி வீடியோ வேணும்னா வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த பாக்ஸ் 3 கம்பார்ட்மெண்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டில் நான் சாதம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். எந்த சாதம் வந்தாலும் நான் மிக்ஸ் பண்ணி தான் வைப்பேன், ஏன்னா தனியாக குழம்பு வச்சா சாப்பிட தெரியாது. அடுத்து இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டில் நான் எறா ஃப்ரை வச்சுட்டேன். அப்புறம் இன்னொன்று காலியாக இருக்கு இல்லையா, அதில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சுட்டேன். அடுத்து சின்ன பையனுக்கும் இந்த மாதிரி தாங்க வச்சுருக்கேன். இப்போ நான் வீட்டுக்கு ஒயிட் ரைஸ், அடுத்து முருங்கைக்காய் எறா குழம்பு, அடுத்து கார சட்னி வச்சுருந்தேன் இட்லிக்கு, அடுத்து மட்டன் ஃப்ரை இருந்துச்சு, அடுத்து இட்லி எறா ஃப்ரைங்க. இவ்வளோ தான் நான் செஞ்சுருந்தேன். காலையில் டிஃபனும் மதியம் லஞ்சும் நான் காலையிலே செஞ்சுருவேன். இப்போது பாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் பேக் பண்ணி லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையும்